கடல்ல கப்பல் போது, பாடத்துல ஏரோப்ளேன் போது, ரோட்ல பஸ் போது. அந்த மாதிரி பாயிண்ட் போது கூட நீங்க வாங்க முடியாத பல அரிய பொசிஷன்ல நீங்க போற ரயில் பாயிண்ட்ல வாங்கலாம் சார். இப்ப பாத்துக்கிட்டீங்களா சார், அரேபியா பாலைவனத்தில் கிடைக்கிற பேரிச்ச பழத்துல இருந்து கட்டளைக்கு அனார்கலி கிடைக்கிற கருகமணி வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும் சார். பயணத்தின் போல பர்ச்சேஸ் ஆரம்பிக்கலாம் சார். யார் வேணாலும் விலை கேட்கலாம். நீங்க கேட்ட விலை என் கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகும் வச்சுக்கோங்க. அதே விலைக்கு ஒரு அதிசயம் போல சந்தோஷமா கொடுப்போம், வாங்கிக்கலாம். கவனமா கேட்டுங்க. அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அறிஞர் அண்ணா, அழகுக்கு ஐஸ்வர்யா ராய். சட்டைக்கு சட்டி சான்சி புக்கி சாலை சாப்பிட்டு சென்ட்ருக்கு சிங்கப்பூர். இப்போ முகத்துக்கு டைம் பார்க்கிறோம். சாதி முகத்துக்கு டைம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட விலை மதிக்க முடியாத நேரத்தை கூட நம்ம விலை கொடுத்து வாங்கலாம்